ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னம்மா நீ மட்டும் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கியே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சு கிளைமேட் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஸ்வெட்டர்லாம் கூட வேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மழைக்கு இந்த கூலிங்கான கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சுட சுட பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? பட் நம்மள நிறைய பேருக்கு வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி அவ்வளோவா பிடிக்காது. ஸோ இன்னைக்கு நான் ரொம்ப வித்தியாசமாக சவுச்சவுல பஜ்ஜி செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் இந்த சவுச்சவ் பஜ்ஜி செய்கிறதுக்கு நான் வந்து சவுச்சவ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நம்ம யூஸ்வலாக எப்படி தோல் சீவிட்டு கட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி மெல்லிஸாக நான் வந்து இந்த சவுச்சவை வந்து தோல் சீவி கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு சவுச்சவ் வந்து தேவைப்படுற அளவு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஒரு பாதி சவுச்சவ் வந்து போதுமானதாக இருந்துச்சு. ஸோ பாதி மட்டும் நான் கட் பண்ணியிருக்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா இதோட வந்து வேறு என்னென்ன பொருட்கள் வந்து நமக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் அளவுக்கு கடலை மாவு நான் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிறேன். பஜ்ஜி பொரிப்பதற்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து நீங்கள் கடலை எண்ணெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ நம்ம செய்முறை பார்த்துடலாம். பவுலில் வந்து கடலை மாவை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தென் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன் நான். அதோட வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தென் வந்து உப்பு, பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணி இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க மாவை. ஸோ இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தென் வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. யூஸ்வலாக நம்ம இட்லி தோசை மாவு பதத்துக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஸ்பூனில் ஊற்றி பார்த்தீங்கன்னா இட்லி தோசை மாவு எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க, மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம 1 by 1 வந்து இந்த சவுச்சோ வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸில் வந்து நல்லா இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சைடு நல்லா வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய சூப்பரான டேஸ்டான சவுச்சவ் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த சௌசௌ பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். வாழைக்காய் பஜ்ஜி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இந்த சௌசௌ பஜ்ஜியும் இருக்கும். அட் சேம் டைம் ஹெல்த்துக்கும் வந்து ரொம்பவே நல்லது. உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.